குரலோசையின் செய்திகள். ஒரு நாடு ஒரு சட்டம் தொடர்பான அறிக்கையை குப்பையில் எறிய ஜனாதிபதி தயாரா? ரவு ஹக்கீம் கேள்வி. கலகொட அத்தி ஞானசார தேரர் தலைமையில் நியமிக்கப்பட்ட ஒரு நாடு ஒரு சட்டம் சம்பந்தமான ஜனாதிபதி செயலணி குழுவில் அறிக்கையை குப்பை கூடையில் வீச ஜனாதிபதி தயாராக இருக்கின்றாரா என ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் கட்சியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான ரவு ஹக்கீம் கேள்வி எழுப்பியுள்ளார். ஜனாதிபதியின் தேசிய வேலை திட்டம் தொடர்பாக மக்களுக்குள் முதலில் நம்பிக்கையை கட்டியெழுப்ப வேண்டும் எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். நாடாளுமன்றத்தின் 3வது கூட்டத்தொடரை ஆரம்பித்து ஜனாதிபதி மிக சிறந்த ஆக்ரோஷமான உரையை நிகழ்த்தினார் என்பதை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். அவரது உரையில் உள்ளடங்கியுள்ள சாதகமான விடயங்களை நிறைவேற்ற வேண்டும் என்ற நேர்மையான எண்ணம் அவருக்கு இருக்குமாயின், குறைந்தது அவருக்கு எதிராக இருக்கும் சில குற்றச்சாட்டுகளிலிருந்து விடுபட வேண்டுமாயின் அந்த குற்றச்சாட்டுகளை அவர் சரி செய்ய நடவடிக்கை எடுக்க வேண்டும். அவர் மீது குற்றச்சாட்டை சுமத்தியவர்களுடனேயே அவர் தற்போது ஜனாதிபதியாகவும் இருக்கிறார். ஈஸ்டர் ஞாயிறு பயங்கரவாத தாக்குதலில் பின்னணியில் இருப்பது யார் என்பதை கண்டறிய நேர்மையான எண்ணத்தில் செயற்பட்ட ஷானி அபேசேகர போன்ற அதிகாரிகள் பொய் குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டு கைது செய்யப்பட்டுள்ளார்கள். அவர்களை நீதிமன்றம் விடுதலை செய்துள்ளது. இப்படியான அதிகாரிகளை மீண்டும் இந்த விசாரணைகளில் ஈடுபடுத்தி உண்மையை கண்டறிய வேண்டும் என நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம்.